ஹலோ ஆல் லாஸ்ட் வீடியோவில் பைல் போட்டு முடிச்சிருந்தாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பைல் கேப் போட்டுட்டு காலம்க்கு கம்பியெல்லாம் கட்டிட்டு கிரேட் பீம்க்கு சென்டரிங் அடித்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து கான்க்ரீட் மிக்சரை நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த கிரேட் பீம் சென்டரிங் அடித்து வச்சுருந்தாங்கல்ல, அதில் வந்து போர் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் 3 டேஸ் கழித்து சென்டரிங்கை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 1 வீக் வந்து சாக் போட்டு நல்லா க்யூரிங் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரிக் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. 3 ஃபீட் வந்து நாங்கள் ரோட் லெவல்லேருந்து 3 ஃபீட் தூக்கிறதுனால 3 ஃபீட்டுக்கு வந்து பிரிக் ஒர்க் வந்து நடந்துச்சு ஒரு 2-3 டேஸ்க்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா பிளிந்த் பீம் போட்டாங்க. அது போட்டுட்டு அதில் வந்து கான்க்ரீட் ஊற்றி அதை வந்து பிளாஸ்டரிங் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு 1 வீக் வந்து க்யூரிங் பண்ணிவிட்டு 1 வீக் கழித்து பிட்டு கோட் ஃபார் பேஸ்மெண்ட் அது பண்ணியிருந்தோம். ஃபுல்லாகவே முடிச்சுட்டு சம்ப் ஒர்க்கும் சைட் பை சைட் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் அப்டேட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். டேக் கேர்.